Hello guys, this is Pencil Squad. NASA சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஆக்டிவ் வால்கனோஸ் நிலவுல டைனோசர் வாழ்ந்த காலத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மூலியமா என்ன தெரியுதுன்னா நம்ம நிலவை பார்க்கும்போது அதுல இருக்க குண்டு குழி எல்லாம் ஒரு காலத்துல எரிமலையா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் மனுஷங்க 10 வாட்டிக்கு மேல நிலவுல போயிருந்தாலும் நிலவுல இது வரைக்கும் 25% கூட அவங்க இன்னும் கவர் பண்ணல. அதனால நாசா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா மேபி அங்க இன்னமும் ஆக்டிவ் வால்கனோ இருக்கலாம், இன்னமும் லாவா ஃப்ளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதை அவங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதை போக பார்க்கலாம்.